வணக்கம். நான் உங்கள் பாதாள தச்சிச்சை நிபுணர் இரா திருமலைசாமி, திருஆலவாயிலிருந்து. ஏற்கனவே நிறையா பேசிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நிறைய அந்த கருங்காலி மாலையை பற்றி நிறைய பார்க்குறேன், காணொலிகளுக்காக பார்க்குறேன். இந்த கருங்காலி மாலை அணியலாமா அணியக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி. இது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ருத்ராட்சம் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது. இப்போது அதே மாதிரி கருங்காலியை பற்றி நிறைய பேச்சுக்கள் பார்க்குறோம், கேட்குறோம். அதில் நிறைய சந்தேகங்கள். ஃபஸ்ட்டு அணியலாமா வேண்டாமா அப்படின்னு. அதுக்கு என்னுடைய புரிதல் நான் சொல்கிறேன். நான் அதுக்கப்புறம் நீங்கள் அதை அணியலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, சரியா? ருத்ராட்சம் அப்படின்றது நம்மகிட்ட இருக்கிற பேனா மாதிரி. யாருனாலும் வச்சுக்கலாம். எழுத படிக்க தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, சின்னவங்க, பெரியவங்க, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் பேனா யாருனாலும் வச்சுக்கலாம். நமக்கு அது பயன்படலை அப்படின்னா கூட பயன்படுற ஆளுக்கு அதை நம்ம கொடுத்து உதவலாம். கருங்காலி மாலை அப்படி இல்லை. கருங்காலி மாலைன்றது துப்பாக்கி மாதிரி. ஸோ அப்போ துப்பாக்கி யார் வச்சுக்கலாம், வச்சுக்க கூடாது அப்படின்றது விதி இருக்குது. பேனா பாக்கெட்டில் வச்சு போனால் அடிப்பாட்டி உங்களை என்கொயரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் துப்பாக்கி வச்சுருந்தோம்னா எதுக்காக வச்சுருக்க, நீ யார் என்னன்னு விவரம் கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த கருங்காலி மாலை. அதனால் ஒன்று நம்ம பாதுகாக்கிற ஆளாக இருக்கணும், இல்லை அடுத்தவங்ககிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற நிலையில் சூழ்நிலையில் நம்ம இருக்கணும். அப்படி அந்த நபர்கள் மட்டுமே தான் கருங்காலி அணிஞ்சிக்கலாம். இது என்னுடைய புரிதல். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அனுபவம் ஆளுக்கு ஆளு மாறுபடும். அனுபவத்தில் நீங்கள் யோசித்து அணிகிறதா அணிய வேண்டாமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அதாவது பேனா வச்சுக்கலாமா, துப்பாக்கி வச்சுக்கலாமா. நன்றி. வாழ்க வளர்த்துதான்.